நன்றி. எல்லோருக்கும் வணக்கம். எங்களுடைய மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான தோழர் ஜெகதீஸ்வரன் அவர்களே, அதே போன்று எங்களுடைய பிரதி அமைச்சரான பாலி சமரசிங் அவர்களே, அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திலங்கநாதன் அவர்களே, அதே போன்று கரைத்துறை பற்று பிரதேச சபையினுடைய முதன்மை வேட்பாளர் தோழர்களே, அதே போன்று இந்த புதுக்குடியிருப்பு பிரதேசத்தினுடைய எங்களுடைய முதன்மை வேட்பாளர் சகோதரி தமிழ்வாணி அவர்களே, அதே போன்று இவ்விடத்திற்கு வருகை தந்து எங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி கொண்டிருக்கின்ற சகல மத தலைவர்களே, அதே போன்று அன்பார்ந்த தாய்மார்களே, தந்தையர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று உங்களை எல்லோருக்குமே நன்றாக தெரியும் நாங்கள் இந்த கூட்டத்தை ஏன், எதனால், எதற்காக செய்கின்றோம். வேறு எதனாலும் அல்ல, எதிர்வரும் 6ஆம் திகதி நாங்கள்லாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த நாட்டில் உள்ளூராட்சி சபை தேர்தல் இடம்பெறப் போகின்றது. அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை மீண்டும் எங்களுக்கே தாருங்கள் என்று நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம். திசை காட்டிக்கு தாருங்கள், திசை காட்டிய வெற்றி பெற செய்யுங்கள், திசை காட்டியினுடைய வேட்பாளர் தோழர் தோழிகளை வெற்றி பெற செய்து இந்த புதுக்குடியிருப்பு பிரதேச சபையை திசை காட்டியால் நிரப்புங்கள் என்று நாங்கள் உங்களிடம் கேட்டுக்கொள்வோம். இவ்வாறு நாங்கள் கேட்கின்ற பொழுது நீங்கள் கேட்கலாம், பார்க்கலாம், சிந்திக்கலாம், அதாவது நாங்கள் ஏன், எதனால் மீண்டும் திசை காட்டிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று. வேறு எதனாலும் அல்ல, உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி இந்த நாட்டில் பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் எல்லோருமே செய்தீர்கள். அந்த மாற்றம் என்பது வேறு எதுமல்ல, தோழர் அனுரகுமார் திசாநாயக் அவர்களை ஜனாதிபதி ஆக்கினீர்கள். அவ்வாறு ஜனாதிபதி ஆக்கிய போது நாங்கள் எல்லோருமே நினைத்து கொண்டிருந்தோம், இந்த நாட்டினுடைய அரசியல் என்பது இந்த நாட்டில் இருக்கின்ற மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், பணக்கார வர்க்கத்திற்கு மாத்திரம், வாழையடி வாழை வம்ச பரம்பரையாக வந்து கொண்டிருக்கின்ற அரசியல் குடும்பங்களுக்கு மாத்திரமே கடந்த 76 வருடங்களாக இந்த ஜனாதிபதி பதவியா, இந்த அமைச்சு பதவிகளா சொந்தமாக இருந்தது. அப்ப அவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள், இனி தாங்கள் தான் இந்த நாட்டினுடைய தலைவிதியை தீர்மானிக்கின்றவர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் எல்லோருமே சேர்ந்து ஒரு சாதாரண குடிமகனை, உங்களுடைய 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 பிள்ளையை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆக்கியிருக்கின்றீர்கள். அவரை ஜனாதிபதி ஆக்குகின்ற பொழுது விசேடமாக வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அல்லது இந்த வன்னி மாவட்டத்தில் இருக்கின்ற பெருவாரியான மக்கள் அனுரைக்கு கூடுதலாக வாக்களிக்கவில்லை. வாக்களிக்காததுக்கான பல்வேறு காரணங்கள் இருக்கின்றது. அந்த காரணங்களில் பிரதானமான காரணம் தான் வேறு எதுவுமல்ல, அனுர ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டில் மீண்டும் இனவாதம் வந்துவிடும். அவர்கள் ஒரு சிங்கள கட்சி. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டில் கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக நம்மெல்லாம் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம், யுத்தத்தால் சகலதையும் இழந்திருக்கின்றோம். அவ்வாறு இழந்திருப்பதன் காரணமாக அனுர ஆட்சிக்கு வருவராக இருந்தால் இந்த நாட்டில் மீண்டும் இனக்கலவரம், தமிழர்களுக்கு எதிரான வன்முறைகள், அது மாத்திரமல்ல முஸ்லிம்களுக்கு எதிரான வன்முறைகள், அது மாத்திரமல்ல பௌத்த மதத்துக்கு எதிரான வன்முறைகளும் கூட தூண்டிவிடப்பட்டு இந்த நாட்டின் மத உரிமையா, பேச்சு உரிமையா, சகலதும் இல்லாதொழிக்கப்படுகின்ற ஒரு சூழல் ஏற்படும் என்றார். நாங்களும் இதை பார்த்தோம், நம்பினோம். ஏனென்றால் எங்களுக்கு சதா காலமும் எங்களுடைய தலைவர்களாக நாங்கள் நினைத்துக் கொண்டிருந்தது வேறு யாரும் அல்ல, எங்களுடைய தமிழ் தலைவர்களை. அப்ப அந்த தமிழ் தலைவர்களுக்கு பின்னால் ஓடி சென்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஓ, இவர்கள் சொல்வதில் ஏதாவது உண்மை இருக்கலாம் என நாங்கள் எல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். அது மாத்திரமா சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, இலங்கையில் பொருளாதாரம் பாரிய நெருக்கடியில் இருக்கின்றது. அனுர ஆட்சியின் கீழ் பாரிய நெருக்கடிக்குள்ளாக்கப்படும். அது மாத்திரமல்ல, டாலர் வந்து 400 ரூபாவை அண்டிவிடும். அதனூடாக மீண்டும் ஒரு வருஷ யுகம், ஒரு இருண்ட யுகத்தை நோக்கி இலங்கையை கொண்டு செல்ல போகின்றார்கள். அதனால் அனுரைக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொன்னாங்க. எங்கள் இருக்கின்ற மக்களும் இதை கேட்டுக்கொண்டு நாங்கள் அன்றைய காலகட்டத்தில் சஜித் பிரேமதாசாவுக்கு, மறுபுறத்தில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு, மறுபுறத்தில் இங்கே இருக்கின்ற வேறு கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களித்தோம்.
இருந்த போதிலும் கூட உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், வாக்களித்து நாங்கள் வாக்களிக்காவிட்டாலும் கூட இந்த நாட்டில் ஜனாதிபதியாக அனுரா தெரிவு செய்யப்படுறாங்க. தெரிவு செய்யப்பட்ட பிறகு தான் எங்களுக்கு தெரிய வந்து, அடே அப்பா, வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு உருவாகி இருப்பது எங்களுடைய பிள்ளை, எங்களுடைய தலைவன், எங்களுடைய குரல், எங்களுடைய ரத்தம் என்கின்ற நிலை ஏற்பட்டது. அது ஏற்பட்டதன் காரணமாக நாங்கள் நினைத்துக் கொண்டோம், சரி, ஜனாதிபதி தேர்தலில் தான் எங்களுக்கு இவர்களுக்கு கூடுதலாக வாக்களிக்க முடியாமல் போய்விட்டது. இருந்த போதிலும் கூட நாங்கள் இவை எல்லாவற்றையும் பொது தேர்தலில் பார்த்துக் கொள்ளுகின்றோம் என்று கூறி, பொது தேர்தலே இந்த நாட்டில் வரலாற்று ரீதியான யாராலும் நினைத்து பார்க்க முடியாத யாழ்ப்பாணத்தில் முதன்மையான கட்சியாக உயர்த்தி வைத்தீர்கள். அதே போன்று மறுபுறத்தில் வன்னி மாவட்டத்திலும் முதலாவது கட்சியாக எங்களை உயர்த்தி வைத்தீர்கள். வன்னி மாவட்டத்திலும் 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் மாவட்டத்தில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள். கடந்த 76 வருடங்களாக நடக்காதவை நடந்திருக்கின்றது. அப்ப அவ்வாறான நிலைமையின் கீழ் நாங்கள் அதன் பிறகு அதற்கு முன்பும் கூட நாங்கள் சிந்தித்து பார்த்து கொண்டிருந்தோம், வேறு எதுவுமல்ல. அப்படியானால் அனுரகி ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஏன் வாக்களிக்கலன்னு கேட்டால் வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே கோட்டாபய ராஜபக்சாவுக்கு 69 லட்சம் வாக்கு, சஜித் பிரேமதாசாவுக்கு 45 லட்சம் வாக்கு, அதே போன்று அனுரகுமார் சாணாக்காவுக்கு 4 லட்சம் வாக்கு. இப்போ கணித சூத்திரத்தின் படி பார்க்கின்ற பொழுது அனுரோட வெற்றி சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் நமக்கு எல்லோருக்கும் தெரியும், கணித சூத்திரம் அல்ல, சமூக விஞ்ஞானம் என்பது. அந்த சமூக விஞ்ஞானத்தினுடைய மாற்றம், தோற்றம், அதனுடைய வெளிப்பாடு அன்றைக்கு அந்த நிலைமைகளை மாற்றியமைக்கும். அது மாத்திரமல்ல அன்பர்களே, அன்று அவ்வாறு நீங்கள் மாற்றி அமைக்கப்பட்ட, உங்களால் உருவாக்கப்பட்டு இருக்கின்ற அரசாங்கம் இன்னைக்கு இருக்கு. அந்த அரசாங்கத்திடம் நீங்கள் என்ன கேட்டீர்கள்? வேற எதையும் கேட்கல. நாங்கள் இந்த பிரதேசத்துக்கு வருகின்ற போது, அல்லது கிளிநொச்சிக்கு வருகின்ற பொழுது, யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற போது, அங்கு இருக்கின்ற மக்களை சென்று பார்த்து கேட்கின்ற பொழுது அவர்கள் எங்களிடம் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை இருக்கின்றது. எனக்கு இன்னமும் ஞாபகம், ஐயா, எங்களுடைய ஊரில் கூடுதலான போதைப் பொருள் அதிகரித்து வருகின்றது, வன்முறைகள் அதிகரித்து வருகின்றது, குற்றச்செயல்கள் அதிகரித்து வருகின்றது, கசிப்பு வியாபாரம் அதிகரித்து வருகின்றது, கள்ள மண் அகழ்வே அதிகரித்து வருகின்றது. அது மாத்திரமல்ல, இவ்வாறான திருட்டு சம்பவங்களுக்கு பின்னால் எங்களோட ஊர்ல இருக்கின்ற போலீஸ்காரனும் இருக்கிறான், இங்க இருக்கின்ற டிஎஸும் இருக்கிறான். அல்லது இவ்வாறான நிலைமையின் கீழ் எங்களுடைய மண், எங்களுடைய தாயகத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதை நாங்கள் இது நாள் வரைக்கும் எங்களுடைய தமிழ் கட்சிகளிடம், தமிழ் தலைவர்களிடம் எடுத்து கூறினோம். ஆனால் அவர்கள் அதை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை ஐயா. அதனால் இந்த நிலைமையில் இருந்து நாளைக்கு எங்களுடைய பெண் பிள்ளைகள் இந்த ரோட்டிலே சுதந்திரமாக நடமாட வேண்டும் என்றால், பஸ்ஸில் தனியாக சுதந்திரமாக செல்லக்கூடிய சூழல் வேண்டும். எங்களுக்கு எங்களுடைய இளைஞர் பரம்பரை இந்த போதையில் இருந்து மீட்க வேண்டும். அதனால் எங்களுக்கு அவ்வாறான ஒரு மாற்றத்தை தாருங்கள். நான் நினைக்கின்றேன், தாய்மார்களே, தந்தைகளே, சகோதர சகோதரிகளே, உங்களுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக இன்றைய இந்த சூழலும் கூட 100% எங்களால் அதை பெற்றுக் கொடுக்க முடியாவிட்டாலும் கூட நிச்சயமாக நாங்கள் இந்த இடத்தில் ஒரு உறுதிமொழியை மாத்திரம் வழங்குகின்றோம். நிச்சயமாக இந்த நாட்டின் இந்த போதை கலாச்சாரத்தில் இருந்து எங்களுடைய இலங்கை சமூகத்தை மீட்டெடுக்கின்ற செயற்பாட்டினை நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம், அதற்காக செயற்படுவோம் என்பதையும் கூறிக்கொண்டு, அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது வேறு எதுவுமல்ல, கடந்த பொது தேர்தலிலே நீங்கள் இந்த பாராளுமன்றத்தை கிளீன் பண்ணியிருக்கின்றீர்கள், சுத்தப்படுத்தி இருக்கின்றீர்கள். இந்த நாட்டில் திருடர்கள், மோசடிக்காரர்கள், போதைப் பொருள் வியாபாரிகளிடமிருந்து மீட்டு அதை சுத்தப்படுத்தி இருக்கின்றீர்கள். மறுபுறம் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது
ஜனாதிபதி பதவியும் ஒரு நல்ல மனிதரை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கின்றீர்கள். பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தியிருக்கின்றீர்கள். அதன் இரண்டின் கீழ் இன்றைக்கு நாட்டை நல்வழிப்படுத்துவதற்கு, எங்களுடைய கிராமங்களை முன்னேற்றுவதற்கு கிராமங்களுக்கான செயற்பாட்டு திட்டங்களை நாங்கள் வேகமாக முன்னெடுத்து வருகின்றோம். அதே போன்று அதன் கீழ் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய நன்னீர் மீன் வளர்ப்பு திட்டத்தை துரிதமாக முன்னெடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதே போன்று எங்களுடைய கடல் பரப்பை சரியான முறையில் பராமரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதே போன்ற அன்பர்களை இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்றால், அதாவது மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் அனைத்தும் கீழ்மட்டத்துக்கு சென்று எங்களுடைய மக்களிடம் செல்ல வேண்டும் என்றால், எங்களுடைய மக்களுக்கான அபிவிருத்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்றால், நிச்சயமாக இந்த புது குடியிருப்பு பிரதேசம் என்பது அது புதிதாக சொல்வதற்கு எதுவும் கிடையாது. கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு இன்னல்களை சந்தித்த பிரதேசம். அந்த பிரதேசத்தை இன்ற வரைக்கும் யாரும் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை என்பது எங்களுக்கு தெரிகின்றது. எங்களுடைய கிராமங்களுக்கு அபிவிருத்தி செல்லவில்லை என்பது எங்களுக்கு தெரிகின்றது. கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு, யுவதிகளுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு சூழல் ஏற்படவில்லை என்பது எங்களுக்கு தெரிகின்றது. அதனால் அவ்வாறான ஒரு நம்பிக்கையான, நம்பகமான ஒரு பிரதேசத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாக எதிர்வரும் 6ஆம் திகதி உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது ஒரு சந்தர்ப்பம். பாராளுமன்றம் கிளீன், அதே போன்று இந்த நாட்டையும் கிளீன் பண்ணி கொண்டிருக்கின்றீர்கள். அப்படியானால் எங்களுடைய பிரதேச சபையை மாத்திரம் முன்னர் இருந்த மோசடிக்காரர்கள், திருடர்கள், பொய்யர்கள், புரட்டக்காரர்களிடம் ஒப்படைக்காது நல்ல மனிதர்களிடம் ஒப்படைக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாகவே தேசிய மக்கள் சக்தி தனது வேட்பாளர் பட்டியலை நியமித்திருக்கின்றது. அந்த வேட்பாளர் பட்டியலில் சகல ஆளுமைகளும் நிறைந்த எங்களுடைய சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள். அதனால் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, பெருமதியான வாக்குகளை அவர்களுக்கு அளித்து, திசை காட்டிக்கு அளித்து, திசை காட்டி வெற்றி பெற செய்து உங்களுடைய பிரதேச சபையை திசை காட்டியால் நிரப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ගෞරවනීය අපේ හාමුදුරන් වහන්සේලාගෙන්, මවිල විතුමාගෙන්, කුරුක්කල්තුමාගෙන් අවසරයි. இந்த இடத்திலே வீட்டிருக்கின்ற எமது பௌத்த மத தலைவர், இந்து மத தலைவர், இஸ்லாமிய மத தலைவர்களை ஆசிகளை வேண்டி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வோம். අපේ පාර්ලිමේන්තු නියෝජනය කරන සහෝදරවරුන්, අපේ නියෝජ්‍ය අමාත්‍යතුමා, එළඹෙන පළාත් පාර්ලිමේන්තු මැතිවරණයට මේ ප්‍රදේශයෙන් තරඟ වදින අපේ සහෝදරවරු සහෝදරියන්, සහභාගී වෙන ආදරණීය අම්මලා තාත්තලා, සහෝදර සහෝදරියන් සියලු දෙනාගේම අවසරයි. இந்த வேளையிலே இருக்கின்ற எமது பிரதி அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபையை பிரதிநிதிப்படுத்தி போட்டியிட வந்திருக்கின்ற போட்டியாளர்கள், அன்பான பெற்றோர்கள், சகோதரர்கள் அனைவருக்கும் இன்றைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். මම හිතන්නේ මම දීර්ඝ කාලයක් දේශපාලනය කරලා තිබෙනවා. රැස්වීම් ගණනාවක් විවිධ ප්‍රදේශවල ආමන්ත්‍රණය කරලා තිබෙනවා. පළමු වතාවට තමයි මේ පොදු කුඩුරුපු ප්‍රදේශයේ මේ රැස්වීමක් අමතන්නේ. நான் நினைக்கின்றேன், நான் நீண்ட காலமாக அரசியலில் ஈடுபட்டிருக்கின்றேன். பல்வேறு கூட்டங்களில் நான் உரையாற்றி இருக்கின்றேன். ஆனால் முதல் தடவையாக இந்த மண்ணிலே, இந்த பொதுக்குடியிருப்பு பிரதேசத்திலே உரையாற்றுகின்றேன் என்பதை நான் உணர்கின்றேன். තමුන්නාන්සලා විශාල ප්‍රමාණයක් අපිට සවන් දෙන්න, අපිත් එක්ක කතා බහ කරන්න මේ අවස්ථාවට සහභාගී වෙලා ඉන්නවා. තමුන්නාන්සලා සියලු දෙනාට බොහොම ස්තුතිවන්ත වෙනවා. இந்த வேளையிலே அதிகளவான மக்கள் எமது கருத்துக்களை கேட்க, எங்களுடன் கலைக்க, எங்களுடன் இணைந்து செயற்பட நீங்கள் இருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் எமது நன்றிகளை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். අපිට විශාල සතුටක්, අපේ රට පිළිබඳ විශාල බලාපොරොත්තුවක් ඔබලා දෙස බලපුවාම ඇති වෙනවා. எங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சி, நல்லதொரு எதிர்பார்ப்பு உங்களை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு ஏற்படுகின்றது. මීට පෙර විවිධ පක්ෂවල ඡන්ද දෙන්නේ නැති, ඡන්දෙ නොදී ඉන්නේ නැති, රැස්වීම් වලට යන්නේ නැති, කවදාවත් රැස්වීම් වලට ගිහිල්ලා නැතුව ඇති. ඒත් අද අපට සවන් දෙන්න මේ ප්‍රදේශයේ පවත්වන ලද විශාලතම ජනතා රැලියට ඔබ සහභාගී වෙලා ඉන්නවා. இந்த வேளையிலே இதற்கு முதல் பல கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்திருப்பீர்கள், பல கட்சி கூட்டங்களுக்கு சென்றிருப்பீர்கள். செல்ல
இல்லாமலும் இருந்திருப்பீர்கள். ஆனால் இந்த நேரத்திலே எங்களது இந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு மிக பெரும் தொகையான மக்கள் வந்திருக்கின்றீர்கள். ගිය සැරේ මේ මුලතිව් ආසනය ජාතික ජන බලවේගයට විශාල ජයග්‍රහණයක් ගෙනත් දුන්නා. சென்ற முறை இந்த முல்லைத்தீவானது தேசிய மக்கள் சக்திக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று தந்தது. මේ උතුරේ දෙමළ මුස්ලිම් සිංහල ජනයා ජාතික ජන බලවේගය කෙරේ විශ්වාසය තබලා විශාල ජයග්‍රහණයක් ගෙනත් දුන්නා. இந்த வடபகுதியிலே தமிழ் சிங்கள முஸ்லிம் மக்கள் தேசிய மக்கள் சக்தியிலே மிகப்பெரிய நம்பிக்கையை வைத்து ஒரு வெற்றியை பெற்று தந்துள்ளீர்கள். දැන් ආයේ මේ මාසේ 6 වෙනිදාට පළාත් පාලන ඡන්දය තියෙනවා. மீண்டும் மே மாதம் 6ஆம் தேதி பிரதேச சபை தேர்தல் இருக்கின்றது. මොකද්ද ගන්න තීන්දුව? என்ன எடுக்க போற தீர்மானம், என்ன எடுக்க போறீங்க, என்ன எடுக்க போறீங்க, என்ன முடிவு எடுக்க போறீங்க? මාලිමාව இசைகாட்டி ஒரு கையெழுத்து காட்டலாம். ජයග්‍රහණය කරනවනේ. வெற்றி பெறுவாங்க தானே? බොහොම සතුටුයි. අපේ මේ රට සිංහල දෙමළ මුස්ලිම් අපි එකිනෙකා ඈත් වෙලා හිටියේ. நாங்கள் இந்த நாட்டிலே தமிழ் சிங்கள முஸ்லிம் என்ற ஒவ்வொருத்தரும் விலகி இருந்தோம். මේ පරණ දේශපාලකයන් විසින් අපිව බෙදුවා. பழைய அரசியல்வாதிகள் மூலமாக எங்களை பிரித்து வைத்திருந்தார்கள். උතුරේ ජනතාව තෝරගන්නේ උතුරේ දෙමළ පක්ෂවල නායකයින්. வடக்கு மக்கள் தெரிந்து கொள்வது தெரிவு செய்வது வடமாகாணத்தில் இருக்கும் அரசியல் தலைவர்கள். දකුණේ ජනතාව තෝරගන්නේ දකුණේ සිංහල පක්ෂවල නායකයින්. தென்பகுதி மக்கள் தெரிவு செய்து கொள்வது தெற்கில் இருக்கின்ற சிங்கள கட்சிகளின் தலைவர்கள். නැගෙනහිර ජනතාව තෝරගන්නේ නැගෙනහිර මුස්ලිම් පක්ෂවල නායකයින්. கிழக்கு மாகாண மக்கள் கிழக்கு மாகாண முஸ்லிம் தலைவர்களை தெரிவு செய்து கொள்கிறார்கள். හැබැයි පළමු වතාවට ஆனால் முதல் தடவையாக ගිය මහමැතිවරණයේදී சென்ற பாராளுமன்ற தேர்தலின் போது උතුරේ දෙමළ ජනතාවත් දකුණේ සිංහල ජනතාවත් නැගෙනහිර මුස්ලිම් ජනතාවත් මේ සියලු දෙනා තෝරාගත්තේ ජාතික ජන බලවේගය. ஆனால் சென்ற பாராளுமன்ற தேர்தலிலே வடக்கு தமிழ் மக்கள், தெற்கு சிங்கள மக்கள், கிழக்கில் முஸ்லிம் மக்கள் எல்லோரும் தெரிவு செய்து கொண்டது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள். ඒ කියන්නේ මොකද්ද? இதுக்கு என்ன, இதனால் விளங்குவது என்ன? බෙදිලා හිටපු අපි එකතු වුණා. பிரிந்திருக்கின்ற நாங்கள் ஒன்று சேர்ந்து இருக்கின்றோம். ඒක හොඳයිනේ. இது நல்லதுதானே? අපිට බෙදෙන්න ඕනද? உண்மையில் நாங்கள் பிரிய வேண்டுமா? අපිට ඈත් වෙන්න ඕනද? நாங்கள் விலகி செல்ல வேண்டுமா? අපිට යුද්ධ කරගන්න ඕනද? எங்களுக்கு யுத்தம் செய்ய வேண்டுமா? நாங்கள் නෑ ඒ ජාතිවාදී දේශපාලන තවදුරටත් අපිට එපා. அந்த இனவாத அரசியல் எங்களுக்கு இனிமேல் வேண்டாம். අපි ජාතික සමගිය නිර්මාණය කරන දේශපාලන ව්‍යාපාරය. நாங்கள் தேசிய ஒற்றுமையை கட்டியெழுப்புகின்ற ஒரு அரசியலை நிர்மாணிப்போம். මේ රටේ අනාගතය රඳා පවතින්නේ අපි බෙදිලා නෙවෙයි අපි එකතු වුණොත්. இந்த நாட்டின் எதிர்காலம் தங்கி இருப்பது நிலையாக இருப்பது நாங்கள் பிரிந்திருப்பதனால் அல்ல, நாங்கள் ஒன்று சேர்ந்திருப்பதனால். ඒ නිසා ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව அதனால் தேசிய மக்கள் சக்தியின் அரசு සෑම ආගමකටම සෑම සංස්කෘතියකටම සෑම ජනපජාවකටම තමන්ගේ අයිතීන් අනුව ජීවත් වෙන්න පුළුවන් පරිසරයක් අපි නිර්මාණය කරනවා. அதனால் தேசிய மக்கள் அரசாங்கம் எந்த ஒரு சமயத்துக்கும் எந்த ஒரு கலாச்சாரத்துக்கும் எந்த ஒரு சமூகத்துக்கும் அவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். කිසි ජන කණ්ඩායමක් කතා කරන භාෂාව අනුව අදහන ආගම අනුව තමන්ගේ සංස්කෘතියෙන් අනුව කොන් කරන්න ඉඩ දෙන්නේ නැහැ. எந்த ஒரு மக்களையும் தாங்கள் பேசுகின்ற மொழி, தமது கலாச்சாரம், தமது சமூக பழக்க வழக்கங்களுக்கு வைத்துக் கொண்டு அவர்களை நாங்கள் வெறுத்தொதுக்க மாட்டோம். අපි ඔක්කොටම තියෙන එක රටයි ශ්‍රී ලංකාව. நாம் எல்லோருக்கும் இருப்பது ஒரே ஒரு நாடு, அது ஸ்ரீலங்கா. ඒ රටේ අපි ඔක්කොටම සමාන අයිතීන් තියෙනවා. அது அந்த நாட்டில் நாம் அனைவருக்கும் சமமான உரிமை இருக்கின்றது. උතුරේ වේවා දකුණේ වේවා නැගෙනහිර වේවා මේ සියලු ජන කණ්ඩායම් වලට මේ බහුබිමේ සමාන අයිතිය තියෙන බව පිළිගන්න එකම ව්‍යාපාර ජාතික ජන බලවේගය. அந்த வேளையிலே வடக்காகட்டும் அல்லது தெற்காகட்டும் அல்லது கிழக்காகட்டும் இந்த அனைத்து மக்களுக்கும் ஒரே சமமான உரிமை இருப்பது என்று நாங்கள் உறுதியாக சொல்வது தேசிய மக்கள் சக்தியிலே தான். දැන් පරණ පක්ෂ අපේ රට බෙදන්න සැලසුම් හැදුවා. இப்பொழுது அந்த பழைய கட்சிகள் நமது நாட்டை பிரிக்க ஏற்பாடுகளை செய்தார். දැන් අපි එකතු වෙලා ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. நாங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கிறோம். අපි පියවරෙන් පියවර
මේ රට ගොඩනැගීම සඳහා කටයුතු කරනවා. நாங்கள் கட்டம் கட்டமாக இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். විශේෂයෙන්ම රටේ පොදු ප්‍රශ්න තියෙන ගමන් උතුරේ ජනතාවට අනන්‍ය විශේෂ වූ ප්‍රශ්න තියෙනවා. பொதுவாக பொது பிரச்சனைகள் இருந்தாலும் விசேடமாக வடக்கு மக்களுக்கு ஒரு பொதுவான விசேடமான பிரச்சனைகள் இருக்கும். 30 අවුරුද්දක යුද්ධයක් විසින් 30 ආண்டுகள் யுத்தத்தின் மூலமாக මේ පළාත් විශාල සංවර්ධනයකට හිමිකම් කියන්නේ නැහැ. இந்த பிரதேசம் பெரிய ஒரு அபிவிருத்திக்கு உரியவர்கள் அற்ற என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார். යුද්ධ නිසාම විශාල ප්‍රශ්න පැන නැගිලා තිබෙනවා. யுத்தத்தின் காரணமாகவே மிகப்பெரிய பிரச்சனைகள் தலைதூக்கி இருக்கின்றன. දැන් යුද්ධය අවසන් වෙලා සැලකිය යුතු කාලයක් ගත වෙනවා. இப்பொழுது யுத்தம் நிறைவடைந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தை நாங்கள் கடந்து விட்டோம். අවුරුදු 16කට වැඩි කාලයක් ගත වෙලා තිබෙනවා. 16 வருடங்களுக்கு மேலாக நாங்கள் கடந்து வந்து விட்டோம். හැබැයි ඒකෙන් ඇති කරන ලද ප්‍රශ්න තාම ඉතුරු වෙලා තියෙනවා. ஆனால் அதனால் உருவாக்கப்பட்ட பிரச்சனைகள் இன்னும் மீதமாக உள்ளது. අපේ ආණ්ඩුව ඒ ප්‍රශ්න උපරිම වශයෙන් විසඳනවා. அந்த பிரச்சனைகளை எமது அரசாங்கம் உச்ச அளவிலே நாங்கள் அதனை நிவர்த்தி செய்ய முயற்சி செய்வோம். පළමු කොටම முதலாவதாக යුද්ධ හේතු කොටගෙන யுத்தத்தை காரணம் காட்டி ආරක්ෂාව හේතු කොටගෙන பாதுகாப்பை காரணம் காட்டி ජනතාවගේ ඉඩම් විවිධ අවස්ථාවල ආරක්ෂාව වෙනුවෙන් පවරගෙන තියෙනවා. மக்களுடைய காணிகளை பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இந்த பாதுகாப்பாக பெறப்பட்டிருக்கின்றது. අපි නිදහස් කළ හැකි හැම බිම් මගලක්ම ආපහු ඒ ජනතාවට ලබා දෙනවා. நாங்கள் விடுவிக்கக்கூடிய அனைத்து ஒரு இன்ச்சு நிலத்தை கூட உங்களுக்கு அந்த மக்களுக்காக நாங்கள் விடுவிப்போம். හොඳයිනේ. நல்லதானே? ඊළඟ அடுத்தது යුද්ධ නිසා නිවාස අහිමි වුණා, අවතැන් වුණා. මේ ප්‍රශ්න විශාල ප්‍රමාණයට මුහුණ දීලා තිබෙනවා. யுத்தத்தின் காரணமாக வீடுகளை அழிந்தோம், இருந்த இடங்களை நாங்கள் விட்டு சென்றோம். இவ்வாறு பல்வேறு மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தோம். අපි විශේෂ ව්‍යාපෘතිය හරහා මේ ප්‍රදේශයේ ජනතාවගේ නිවාස ප්‍රශ්න විසඳීම සඳහා කටයුතු කරනවා. நாங்கள் விசேடமான திட்டங்களின் மூலமாக இந்த பிரதேசவாழ் மக்களின் வீடுகளின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாங்கள் செயற்பாடுகளை செய்வோம். ඊළඟ ප්‍රධාන වශයෙන් ගත්තොත් அதற்கு அடுத்ததாக விசேடமாக நாங்கள் எடுத்துக்கொண்டால் යුද්ධ හේතු කොටගෙන මේ පද හුදකලා වුණා. இந்த யுத்தத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு இந்த பிரதேசம் வெறுமையாக்கப்பட்டது. සමහර පාලම් කඩා වැටිලා තියෙනවා. சில பாலங்கள் உடைந்து சின்னாபின்னமாக இருக்கின்றன. ඒ පාලම් ටික යලි හදන්න ඕන. அந்த பாலங்களை நாங்கள் மீள கட்டியமைக்க வேண்டும். වට්ටුවාකල් පාර අපි ලබන මාසේ 8 වෙනිදා පටන් ගන්නවා. මේ වෙනකොටත් අපි ඒකට රුපියල් දසලක්ෂ 1000ක් වෙන් කරලා තියෙනවා. அந்த வகையிலே வட்டுவால் பாலம் மாதம் 8ஆம் தேதி நாங்கள் அந்த வேலையை தொடங்கி இருக்கின்றோம். அதுக்கும் 10 මිලියන් 1000ක්. 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ඒ වගේම அதேபோல் කෝකිලයි පාලම ගොඩනැගීම වැදගත්. கொக்குளாய் பாலத்தை நாங்கள் மீளமைப்பது மிக முக்கியமாக இருக்கிறது. එහෙම වුණොත් මේ මුලති උසා ත්‍රිකුණාමලයේ අතර அப்படி நடந்தால் இந்த முல்லைத்தீவுக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையிலே ගමනාගමන විශාල ලෙස පහසු වෙනවා. කිලෝමීටර් 80ක් විතර අඩු වෙනවා. போக்குவரத்து மிகப்பெரிய அளவிலே அதாவது 80 கிலோமீட்டர் கிட்ட நெருக்கமான பாதையாக உருவாகின்றது. ඒකට ලබන අවුරුද්ද අපි සල්ලි වෙන් කරන්නම්. அதற்கு வருகின்ற வருடம் நாங்கள் காசை ஒதுக்குகிறோம். නොවැම්බර් මාසේ අයවැය ලේඛනයේ තියෙනවා. நவம்பர் மாதம் வரவு செலவு திட்டம் இருக்கின்றது. ඒ පාලමත් அந்த பாலம் සාලෙයි පාලමත් சாலையில இருக்கின்ற பாலம் ඒ දෙකම හදන්න අපි සල්ලි වෙන් කරනවා. அந்த இரண்டையும் நாங்கள் நிர்மாணிப்பதற்காக நிதி ஒதுக்கீடு මේ செய்வோம். පළාත් යලි ගොඩ ගන්න ඕනකම තියෙනවා. அந்த பிரதேசங்களை மீளம் கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ඒ වගේම පොඩි පාරවල් තියෙනවා. அதே மாதிரி சிறு வீதிகள் இருக்கின்றன. ගම් අතර පාරවල් කඩා වැටලා තියෙනවා. வீதிகளுக்கு ஊர்களுக்கு இடையிலான பாலங்கள் உடைந்தெறிஞ்சப்பட்டது. මේ අවුරුද්දේ අපි උතුරේ இந்த வருடம் நாங்கள் வடக்கில் කඩා වැටුණු පාරවල් ටික හදන්න அந்த சேதமடைந்த வீதிகளை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். මිලියන 5000ක් වෙන් කරලා තියෙනවා. 5000 மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். ඒකෙන් அதில මිලියන 1000ක් මේ මුලති උපදේශයට වෙන් කරලා තියෙනවා පාරවල් හදන්න. அதில் 1000 மில்லியன் ரூபாய் இந்த முல்லைத்தீவு மாவட்ட வீதிகளை புனரமைக்க நாங்கள் ஒதுக்கி හැම පාරක්ම හදන්න ඕන. எல்லா வீதிகளும் செய்ய வேண்டிய நிலையிலே தான் இருக்கிறது. ජනතාවට අවශ්‍ය වෙන සහාය ආණ්ඩුව ලබා දෙන්න ඕන. மக்களுக்கு தேவையான உதவிகளை அரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். ඒ විතරක් නෙවෙයි අපි කල්පනා කරනවා. அது மட்டுமில்லை, நாங்கள் வேறும் யோசிக்கிறோம். අපේ ජනතාවගේ දුප්පත්භාවය තුරන් වෙන්න ඕන. எங்கள் மக்களின் வறுமை நீக்கப்பட வேண்டும். මේ ප්‍රදේශයේ ප්‍රධානම ආදායම් මාර්ගය
කුසකර්මාන්තය. இந்த பிரதேசத்தில் பிரதானமான ஒரு வாழ்வாதாரமாக இருப்பது விவசாயம். ප්‍රධාන රස්සාව කුසකර්මාන්තය. பிரதான தொழில் அந்த விவசாய நடவடிக்கைகள். අපි කුසකර්මාන්තය සඳහා හොඳ වැඩපිළිවෙලක් එක ක්‍රියාත්මක කරන පටන් අරන් තියෙනවා. நாங்கள் விவசாய கைத்தொழிலுக்காக நல்லதொரு வேலை திட்டத்தை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். ඔගොල්ලෝ වගා කරන්න ලෑස්ති නම් වගා කරන්න ඉඩම් අපි දෙන්නම්. நீங்கள் பயிரிடுவதற்கு தயாராக இருந்தால் பயிரிடுவதற்கான நிலங்களை நாங்கள் தருகிறோம். අපි පෝර සානාධාරය 15000 නම් 25000 දක්වා වැඩි කරා. பசலை மானியம் நாங்கள் 15000 25,000. 25000 வரைக்கும் நாங்கள் அதிகரித்திருக்கின்றோம். අපි කෘමිනාශක වල්නාශක වල මිල අඩු කරන්න සැලසුම් හදලා තියෙනවා. நாங்கள் களைக்கொல்லிகள் பூச்சிக்கொல்லிகளின் விலையை குறைப்பதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். අඩු මිලකට තමුන්නාන්සේලාගේ නිෂ්පාදන මිලදී විකුණන්න ඉඩ දෙන්න එපා. குறைந்த அளவு விலையிலே உங்கள் உற்பத்திகளை நீங்கள் விற்பதற்கு பெறுவதற்கு இடமளிக்காதீர்கள். ආණ්ඩුව හොඳ මිලක් තමුන්නාන්සේලා ලබා දෙන්න කටයුතු කරන්නම්. அரசாங்கம் நல்லதொரு நியாயமான விலையை உங்களுக்கு பெற்றுத்தர நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம். ඒ වගේම අපි සැලසුම් කරලා තියෙනවා. அதே மாதிரி நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். මේ උතුරු පළාතේ இந்த வடமாகாணத்தில் හෙක්ටයාර් 40000ක පොල් වගා කරන්න. 40000 ஹெக்டேர் நிலப்பரப்பில் தென்னை பயிரிடுவதற்கு. මේ අවුරුද්දේ අපේ සැලැස්ම 16000ක හෙක්ටයාර් පොල් වගා කරන්න. இந்த வருஷம் 16000 ஹெக்டேர் நிலத்தில் நாங்கள் தென்னை பயிரிட வேண்டியிருக்கின்றோம். ඒ සඳහා அதற்காக අපි සල්ලි වෙන් කරලා තියෙනවා. பணத்தை நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம். වගා කරන්න ඉඩම් දෙන්න. பயிரிடுவதற்கு நிலம் தருகிறோம். ඉඩම හදාගන්න සල්ලි දෙන්නම්. அந்த நிலத்தை செப்பனிட்டுக் கொள்வதற்கு பணம் தருகிறோம். පොල් පැල ටික දෙන්නම්. தென்னங்கன்றுகளை தருகிறோம். පෝර ටික දෙන්නම්. பசலை தருகிறோம். අපේ පොල් මණ්ඩලේ නිලධාරීන් තාක්ෂණික සහාය දෙයි. அந்த தென்னை வள அதிகாரிகள் உங்களுக்குரிய தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவார்கள். නැවත මේ ප්‍රදේශ ගොඩ ගන්න ඕන. மீண்டும் நாங்கள் இந்த பிரதேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும். ඒ වගේම අපේ ආණ්ඩුව அதே மாதிரி அவர் அரசாங்கம் අස්සසුම 8500ක් තිබේ 10000 දක්වා වැඩි කරා. அசஸ்ம நிதியானது 8500 ரூபாயிலிருந்து 10000 வரை கூட்டி இருக்கிறார். 15000 තිබ්බ එක 17500 දක්වා වැඩි කරා. 15000 ஆக இருந்தது 17500 வரைக்கும் நாங்கள் கூட்டி இருந்தோம். මේ ජූනි මාසේ இந்த ஜூலை மாதம் අස්සසුම නොලැබෙන அசஸ்ம கிடைக்காத ඒත් ලැබිය යුතු ஆனால் கிடைக்க வேண்டிய පවුල් ලක්ෂ 4කට අලුතෙන් අස්සසුම ලබා දෙනවා. குடும்பங்கள் 4 லட்சத்துக்கு நாங்கள் புதிதாக அசஸ்மை பெற்றுக் கொடுத்தோம். අපි ජනතාව බලා ගන්න ඕන. ஏனென்றால் நாங்கள் மக்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். අපි වැඩිහිටි දීමනාව වැඩි කරා. நாங்கள் முதியோருக்கான கொடுப்பனவை அதிகரித்தோம். වකුගඩු රෝගීන් සඳහා දෙන දීමනාව වැඩි කරා. இந்த சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்களுக்கான கொடுப்பனவை அதிகரித்தோம். විශ්‍රාම වැටුප් වැඩි කරා. ஓய்வூதிய கொடுப்பனவை அதிகரிக்கப்பட்டது. රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප් වැඩි කරා. அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. මහපොළ ශිෂ්‍යාධාර වැඩි කරා. மகாபல புலமை பரிசில் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. මේ ආදී ජනතාවට දෙන්න පුළුවන් හොඳම සහන දෙන ආණ්ඩුවක් මේක. இந்த வகையிலே மக்களுக்கு வழங்கக்கூடிய நல்ல வசதிகளை வழங்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இது இருக்கின்றது. ඒ වගේම මේ පළාත් அதே மாதிரி இந்த பிரதேசம் මේ දුප්පත්භාවයෙන් இந்த வறுமை நிலையிலிருந்து මුදව ගන්න නම් மீட்டெடுப்பதற்கு අධ්‍යාපනයේ ප්‍රමුඛයි. கல்வியானது முதலிடம் பெறுகின்றது. මම දන්නවා எனக்கு தெரியும் දෙමළ භාෂාවෙන් අධ්‍යාපනය දෙන ගුරුවරුන්ගේ හිගයක් තියෙනවා. தமிழ் மொழி மூலமாக கல்வியை வழங்குகின்ற கற்பிக்கின்ற ஆசிரியர்களின் பற்றாக்குறை இருக்கின்றது. අපේ කැබිනට් මණ්ඩලේ තීන්දුවක් ගත්තා. எமது பாராளுமன்ற கேபினட் ஒரு தீர்மானம் ඒ எடுத்திருக்கிறது. ගුරු පුරප්පාඩු සියල්ල පුරවනවා. அந்த ஆசிரியர் வெற்றிடங்கள் முழுமையாக நிரப்பப்படும். දරුවන්ට උගන්වන්න ලෑස්ති වෙන්න. உங்கள் பிள்ளைகளை கற்பிக்க தயாராகுங்கள். ගොඩනැගිලි නැති පාසල් කියන්න. கட்டடங்கள் இல்லாத பாடசாலைகள் இருந்தால் ගුරුවරු නැති තැන් හොයන්න. அந்த ஆசிரியர்கள் இல்லாத இடங்களை தேடுங்கள். අනිකුත් පහසුකම් නැත්තන් ටික හොයන්න. வேறு வசதிகள் இல்லை என்றால் தேடுங்கள். අපේ නියෝජ්‍ය ඇමතුමාටත් മന്ത്രിවරු දෙන්නටත් අපි කියලා තියෙන්නේ. எமது பிரதி அமைச்சருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் கூறியிருக்கின்றோம். මේ පළාත් තුළ අධ්‍යාපනය දියුණු කරන්න ඕන හැම වැඩක්ම අපි කරන්න ඕන. இந்த பிரதேசத்தில் கல்வியை முன்னேற்றுவதற்காக தேவையான எல்லா வேலைகளையும் நாங்கள் செய்ய வேண்டும். නගරේ පාසලක තියෙන සියලු පහසුකම් நகரத்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலையில் இருக்கின்ற அனைத்து வசதிகளும் ඒ පහසුකම ගමේ පාසලේ තියෙන්නත් ඕන. அந்த வசதிகள் அனைத்தும் கிராம பாடசாலைகளிலும் இருக்க අපි ඒ විදිහට මේක හදන්නම්. அதே மாதிரி அதை நாங்கள் செய்கிறோம். මොකද ඉගෙන ගැනීම තමයි අපිට මේකෙන් ගොඩ එන්න තියෙන පාර. ஏனென்றால் கல்விதான் இந்த பாதையிலிருந்து நாங்கள் மேலே வருவதற்கான ஒரே ஒரு வழியாக இருக்கின்றது. දැනට අපි තීරණයක් කරන් තියෙනවා. இப்பொழுது நாங்கள் ஒரு தீர்மானத்தை எடுத்து ළමයි 300ට වඩා අඩු සියලු පාසල්වල දරුවන්ට සපත්තු කට්ටලයක් දෙන්න. இப்பொழுது நாங்கள் பிள்ளைகள் 300 பேருக்கு குறைந்த பாடசாலைகள் அனைத்திற்கும் ஒரு சோடி சப்பாத்து வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்தோம். චීන රජයෙන් අපිට එකඟතාවය පළ කරලා තියෙනවා. පාසල් සඳහා සියලු නිල ඇඳුම් නොමිලේ ලබා දෙන්න. சீன
வழங்குவதாக. ඒ වගේම அதேபோல் අපි පහුගිය ජනවාරි මාසේ நாங்கள் சென்ற ஜனவரி மாதம் ලක්ෂ 16ක් පාසල් දරුවන්ට 16 லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு අමතර පොත් மேலதிக උපකරණ මිලදී ගැනීම සඳහා රුපියල් 6000 ගානේ දුන්නා. மேலதிக குப்பை பயிற்சி புத்தகங்கள் உபகரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் பணம் வழங்கினோம். අපි උගන්වන්න වෙහෙස දරනවා. நாங்கள் உழைப்பதற்கு கற்பிப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை செய்தோம். රුපියල් 60ක තිබුණු ආහාර දීමනාව රුපියල් 100 දක්වා වැඩි කරා. 60 ரூபாயாக இருந்த அந்த உணவு கொடுப்பனவு 100 ரூபாய் வரை நாங்கள் அதிகரித்தோம். මාපොළ ශිෂ්‍යාධාර වැඩි කරා. மகாபல புலமை பரிசில் கொடுப்பனவை ශිෂ්‍යාධාර වැඩි කරා. மாணவர்களுக்குரிய புலமை பரிசில் கொடுப்பனவை අපි විශාල වෙහෙසක් දරනවා. நாங்கள் மிகவும் பிரயோஜனப்படுகின்றோம். හොඳ අධ්‍යාපනයක් අපේ රටේ දරුවන්ට ලබා දෙන්න. நல்லதொரு கல்வியை நாங்கள் நமது பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக අපි දන්නවා පවුලේ දරුවෝ ඉගෙන ගත්තොත් எங்களுக்கு தெரியும் எங்களது குடும்ப பிள்ளையோரால் படித்தால் පවුලටම දුප්පත් භාවයෙන් ගොඩ එන්න පුළුවන්. அந்த குடும்பமே வறுமை நிலையில் இருந்த மேல்நிலைக்கு வர முடியும். ඒක අපේ වැදගත් තීරණයක් සරන් තියෙනවා. அதனால் அதற்கு நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு கடப்பாடு இருக்கின்றது. ඒ වගේම නිදහස් සෞඛ්‍ය සේවය තව ශක්තිමත් කරන්න ඕන. அதே மாதிரி சுதந்திரமான ஒரு சுகாதார சேவையை நாங்கள் பலப்படுத்த வேண்டும். මේ අවුරුද්දේ අපි වැඩිම මුදල් වෙන් කරලා තියෙන්නේ இந்த வருடம் நாங்கள் அதிகளவான சௌ- பணம் සෞඛ්‍ය සේවයට. சுகாதார சேவை හොඳ සෞඛ්‍ය සේවයක් අපේ පුරවැසියන්ට දෙන්න ඕන. நல்லதொரு சுகாதார சேவையை வந்து மக்களுக்கு வழங்க வேண்டும். අපි වෙන් කරලා තියෙන සල්ලි දිහා බලපුවාම நாங்கள் ஒதுக்கி இருக்கின்ற பணத்தை பார்க்கின்ற பொழுது කිසිදු ස්පිරිතාලක බෙහෙත් ටිකක් තියෙන විදියක් නැහැ. எந்த ஒரு வைத்தியசாலையிலும் மருந்து தட்டுப்பாடு இருக்கிறதுக்கு வழி இல்லை. තිබුණොත් තියෙන්නේ මොකක් නිසාද? அப்படி இருந்தால் எதனால் அது இருக்கும்? සල්ලි තියෙනවා මිලදී ගන්න අසමත් වෙන නිසා. காசு இருக்கு ஆனால் அதை கொள்வனவு செய்ய பின்னிக்கிறதால ඒකත් අපි හොඳ ක්‍රමයක් හදනවා ඉක්මනින්ම. அதுக்கும் நாங்கள் நல்லதொரு திட்டத்தை மிக விரைவில் செய்வோம். හොඳ සෞඛ්‍ය සේවයක් අපි ලබා දෙන්න සැලසුම් හදලා තියෙනවා. நல்லதொரு சுகாதார சேவையை பெற்றுக் கொடுப்பதற்கு திட்டங்களை தீட்டி இருக்கின்றோம். ඊළඟ මේ ප්‍රවාහනය அதனால் அடுத்ததாக போக்குவரத்து. හොඳ ප්‍රවාහන සේවයක් හදන්න ඕන අපේ රටේ. நல்லதொரு போக்குவரத்து சேவையை உருவாக்க வேண்டும் நமது நாட்டில். අපේ මේ බස් රථ මගී ප්‍රවාහනට තරම් සුදුසු බස් රථ නෙවෙයි. இங்க இருக்கின்ற இந்த பேருந்துகள் பயணிகள் போக்குவரத்துக்கு அவ்வளவு உசிதமானது அல்ல. ලෝකේ දියුණු වෙච්ච පහසුකම් සහිත බස් රථ තිබෙනවා. உலகத்தில் அபிவிருத்தி அடைந்த நல்ல போக்குவரத்து பேருந்துகள் இருக்கின்றன. මේ අවුරුද්දේ අපි කෝටි 300ක් වෙන් කරලා තියෙනවා. இந்த வருடம் நாங்கள் 300 கோடி ஒதுக்கி இருக்கின்றோம். අලුත් පහසුකම් සහිත බස් රථ ගේන්න. பூரணமான வசதிகள் உள்ள பேருந்துகளை கொண்டு வருவது. ආරම්භයේදී ඒවා නගරවල පටන් අරගෙන ஆரம்பத்தில் அது நகரத்தில் පියවර හොඳ බස් රථ ගම්වලට අපි ගේන්නම්. கட்டம் கட்டமாக நல்ல பேருந்துகளை நாங்கள் கிராமங்களுக்கு கொண்டு வருகிறோம். අධ්‍යාපනයේ සෞඛ්‍ය ප්‍රවාහනය ආණ්ඩු ප්‍රධාන වගකීමක් ලෙස අපි වැඩ කරනවා. கல்வி, சுகாதாரம், போக்குவரத்து அரசாங்கத்தின் பிரதானமான துறைகள் என்று நாங்கள் வேலை செய்கிறோம். ඒ නිසා මොකද්ද වෙලා තියෙන්නේ? அதனால் என்ன நடந்திருக்கிறது? උතුරේ දකුණේ නැගෙනහිර සියලු දෙනා එකතු වෙලා அதனால் வடக்கு தெற்கு கிழக்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து ලංකාවේ පළමු වතාවට இலங்கையில் முதலாம் தடவையாக ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. மக்களுக்காக வேலை செய்கின்ற ஒரு அரசாங்கத்தை அமைத்திருக்கிறோம். හොඳයි නේ ආණ්ඩුව. நல்லதுதானே அப்படியான ஒரு அரசாங்கம்? ඒ විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, අපේ දේශපාලකයන් ගැන තිබුණු අදහස මොකද්ද? எமது அரசியல்வாதிகள் தொடர்பான இருந்த எண்ணம் என்ன? අපේ മന്ത്രിවරු எமது அமைச்சர்கள், පාර්ලිමේන්තුවේ හිටපු பாராளுமன்றத்தில் இருந்த ආණ්ඩුවල හිටපු ඇමතිවරු அரசாங்கத்தில் இருந்த அமைச்சர்கள், ඒගොල්ලන්ට තියෙන චෝදනාවක් මොනවද? அவர்களுக்கு இருந்த பிரச்சனை என்ன? පහුගිය කාලේ හදපු ආණ්ඩුවලින් වුණ දේ තමයි கடந்த கால அரசாங்கங்களில் இருந்த அவர்கள் செய்ததுதான். සියලු දේවල් ඇමති ගන්නවා. அனைத்து விடயங்களையும் அந்த அமைச்சர் பெற்றுக் සියලු දේවල් മന്ത്രി ගන්නවා. அனைத்து விடயங்களையும் அந்த பாராளுமன்ற සියලු දේවල් ජනාධිපති ගන්නවා. அனைத்தையும் ஜனாதிபதி எடுத்துக்கொள்வார். ජනතාවට මුකුත් නැහැ. மக்களுக்கு எதுவுமே. හැබැයි පළමු වතාවට ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. ஆனால் முதல் தடவையாக நாங்கள் ஒரு அரசாங்கத்தை ජනාධිපතිවරයා ලෙස මම ஜனாதிபதியாக சகோதரர் அவர்கள், අපේ කැබිනට් මණ්ඩලය எமது கேபினட் அமைச்சர்கள், අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ඒගොල්ලන්ට හිමි දේවල් අත්හරිනවා. அவர்களுக்குரியவர்களை கைவிடுவதா? දෙන්න පුළුවන් හැම දෙයක්ම ජනතාවට දෙනවා. தரக்கூடிய அனைத்தையும் நாங்கள் மக்களுக்கு கொடுக்கிறோம். හොඳ නැද්ද මේ ආණ්ඩුව? கூடாதா அப்படியான ஒரு அரசாங்கம்? வேணுமா வேண்டாமா? ඇමතිවරයාට ආණ්ඩුවෙන් ගෙවල් දුන්නා. දැන් දෙන්නේ නැහැ. அமைச்சருக்கு அரசாங்கத்தால் வீடுகள் வழங்கப்பட்டது, இப்ப இல்லை. ඇමතිවරයාට ආණ්ඩුවේ ගෙවල් වල ලයිට් බිල් වතුර බිල් ගෙව්වා. දැන් දෙන්නේ නැහැ. அமைச்சருக்கு அந்த வீட்டுல இருந்த தண்ணி பில், கரண்ட் பில் எல்லாம் கொடுத்தது, ஆனா இப்ப இல்லை. മന്ത്രിවරුන්ට විශ්‍රාම වැටුපත් දුන්නා. ඒක අපි අහෝසි කරනවා. அமைச்சர்களுக்கு கொடுத்தார்கள் ஓய்வூதியம், அதுவும் இல்லாம.
ජනාධිපති හැටියට මට පාර්ලිමේන්තු විශ්‍රාම වැටුපක් හම්බුණා මම එපා කිව්වා. ஜனாதிபதி என்ற வகையிலே தோழர் அவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தார், அதையும் தான் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். මන්ත්‍රීවරයෙකුට ලක්ෂ 10ක රක්ෂණ ආවරණයක් තියෙනවා. மந்திரிமார்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வருவதையான காப்புறுதி இருக்கு. ඒක ලක්ෂ 2කමාර දක්වා අඩු කරනවා. அது 2.5 லட்சமாக குறைக்கப்பட்டது. ඒ විතරක් නෙවෙයි. அது மட்டுமல்ல, මන්ත්‍රීවරුන්ට මන්ත්‍රීවරු විශ්‍රාම වැටුප ඒ සියල්ල අපි ඒ කියන්නේ මන්ත්‍රීවරුන්ට ඇමතිවරුන්ට දෙනවා අපි අයින් කරලා හැම දෙයක්ම ඉතුරු කරලා ජනතාවට දෙනවා. அதாவது அமைச்சர்களுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கொடுக்கிற அனைத்து வரப்பிரசாதங்களும் நிப்பாட்டி அவை அனைத்தையும் மக்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். මේ කංකසන්තුරේ තියෙනවනේ ලොකු ජනාධිපති මන්දිරය. இந்த காங்கேசன் துறையிலே இருக்கின்றது பெரிய ஒரு ஜனாதிபதி மாளிகை. දැකලා තියෙනවද? அங்கே இருக்கிறீங்களா? ආණ්ඩුවෙන් කරපු ලොකුම එක තමයි ජනාධිපති මන්දිරයක් හදපු එක. அரசாங்கத்தால் செய்த மிகப்பெரிய ஒரு வேலை தான் அந்த ஜனாதிபதி மாளிகை அமைச்சர். මම පහුගියදා දිස්ත්‍රික් සංවර්ධන කමිටුවට ඇවිල්ලා කිව්වා நான் கடந்த நாட்களிலே மாவட்ட அபிவிருத்தி அமைச்சுக்கு வந்து சொன்னேன், යාපනයේ ජනතාව අපිට කියන්න யாழ்ப்பாண மக்களுக்கு சொல்லுங்கள் ඒ මන්දිරයට මොකද්ද කරන්නේ? அந்த மாளிகைக்கு என்ன செய்வது, ඒ සඳහා මන්දිරය පවර්ලා දෙනවා. அது தொடர்பான அவர்களுக்கு அந்த அதிகாரத்தை நாங்கள் அளித்திருக்கிறோம். විශ්වවිද්‍යාලයක් දානවා නම් ඒකට දෙනවා. பல்கலைக்கழகம் ஒன்று அமைக்கிறாங்க, அது அவர்களுக்கு கொடுக்கிறோம். සංස්කෘතික මධ්‍යස්ථානයක් දානවා නම් ඒකට දෙනවා. ஒரு கலாச்சார மத்திய நிலையம் அமைக்கிறாங்க, அது கொடுக்கிறோம். හෝටලයක් දාන්න ලෑස්ති නම් ඒකටත් දෙනවා. ஹோட்டல் ஒன்று அமைக்கிறது என்று சொன்னா அதுக்கு கொடுப்போம். ඔක්කොම දෙන පළාත සංවර්ධනයට. அனைத்தையும் நாங்கள் கொடுப்போம் அந்த மாகாண அபிவிருத்தி. රටක් හදන්න ඕන කොහොමද? ஒரு நாட்டை எப்படி நாங்கள் அமைக்க, පාලකයෝ Tamanට තියෙන දේවල් අත්හරින්න ඕන. நிர்வாகிகள் தமக்கு இருப்பதை கைவிட வேண்டும். අත්හැරලා ජනතාවට සහ රටට දෙන්න ඕන. அவர்கள் கைவிட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் கொடுக்க வேண்டும். හැබැයි අපේ රටේ සිද්ධ වුණේ මොකද්ද? ஆனால் எங்கள் நாட்டில் நடந்தது என்ன? ජනතාවට මුකුත් දෙන්නේ නැහැ. மக்களுக்கு எதுவுமே கொடுக்கிறேன். ඔක්කොම ඇමතිවරු മന്ത്രിවරු ගන්නවා. எல்லாத்தையும் அமைச்சர்களும் பாராளுமன்ற ඒ යුගයේ ඉවරයි. அந்த யுகம் நிறைவடைந்தது. ආයෙම යුගයක් එන්න දෙනවද? இப்படி ஒரு யுகத்தை திருப்பி வரவிடுவீங்களா? දෙනවද? வரவிடுவீங்களா? ඒක ඉවරයි. அது முடிச்சு. දැන් මොකද්ද කරන්නේ? இப்ப என்ன செய்வோம்? දැන් මේ රට හදන යුගය இப்ப நாட்டை நாங்கள் கட்டமைக்கிற காலம். ලේසි වැඩක් නෙවෙයි මේ උනේ. ஆனால் இலகுவான வேலையில் இது நடந்தது. අවුරුදු 70ක් අපේ රට පාලනය කරේ. 76 வருடங்கள் நிர்வகித்த நாடு. උඩ ඉන්න පවුල් කීපයක්, மேலே இருக்கின்ற குடும்பங்கள் சில, පරම්පරා කීපයක්. පවුල් ෆැමිලිස් කීපයක්. குடும்ப நிர்வாகம் பல. අද මොකද වෙලා තියෙන්නේ? இன்றைக்கு என்ன நடந்திருக்கு? අද පොදු ජනතාව මේ රට පාලනය කරන්නට ඇවිල්ලා තියෙනවා. இன்று பொதுமக்கள் இந்த நாட்டை நிர்வகிக்கின்ற ஒரு நிலை வந்திருக்கிறது. බලන්නකො ගිය ජනාධිපති ඡන්දෙදි කවුද ඉල්ලුවේ? பாருங்க, போன வருஷம் ஜனாதிபதி தேர்தல் யார் கேட்ட? ටෙලිෆෝනෙන් ඉල්ලුවේ ජනාධිපති කෙනෙක්ගේ පුතෙක්. டெலிபோன்ல கேட்டது ஒரு ஜனாதிபதியின் மகன். පොහොට්ටුවෙන් ඉල්ලුවේ ජනාධිපති කෙනෙක්ගේ පුතෙක්. அந்த புகட்டுவர், அதாவது அந்த மலர் போட்டால கேட்டது ஒரு ஜனாதிபதியின் மகன். සිලින්ඩරෙන් ඉල්ලුවේ ජනාධිපති කෙනෙක්ගේ බෑන කෙනෙක්. அந்த சிலிண்டர் மூலமாக கேட்டது ஜனாதிபதியின் ஒரு மருமகன். මම තමුත් එහෙම. தோழர் அவர்கள் தமிழ்தேவர். ඒ කියන්නේ මොකද්ද? මේ අවුරුදු 70ක් ඒගොල්ලෝ අතේ බලය තිබ්බේ. அதனால் இதிலே விளங்குவது என்ன? 76 வருடம் அவர்களின் கையில் இருந்தது. තාත්තලා, தகப்பன்மார், නෝනලා, மனைவிமார், දුවලා, மகள்மார், පුතාලා, மகன்மார், මුණුබරාලා பேரன்பேத்தியர், තමයි මේ රට පාලනය කරේ. அவர்கள்தான் இந்த நாட்டை நிர்வகித்தார். ඒගොල්ලෝ තමයි යුද්ධ ඇති කරේ. அவர்கள்தான் இந்த யுத்தத்தை ஏற்படுத்தி, ඒගොල්ලෝ තමයි හොරකම් ඇති කරේ. அவர்கள்தான் அந்த யுத்த கனவை ஏற்படுத்தி, ඒගොල්ලෝ තමයි අපේ රට කඩා වැට්ටුවේ. அவர்கள்தான் இந்த நாட்டை வீழ்த்தியவர். අපේ ගම්වල ජනතාවට எமது ஊர் மக்களுக்கு ආදායම් නැති කරේ. வருமானத்தை ජීවත් වෙන්න විදියක් නැති කරේ. வாழ வழி இல்லாமல், හැබැයි ජනතාව එකතු වෙලා ஆனால் மக்கள் ஒன்று சேர்ந்து ඒගොල්ලෝ පෙරලලා அவர்களை புரட்டி அடித்து ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවක් හැදුවා. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தை அமைத்தார். ඒක විශාල තීන්දුවක්. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானம். ඒගොල්ලෝ කවදාවත් හිතුවේ නෑ அவர்கள் ஒருபோதும் මෙහෙම වැඩක් ඒගොල්ලන්ට වෙයි කියලා. இப்படியான ஒன்று நடக்க வேண்டும். හිතුවද? நினைத்தார். කවදාවත් නෑ. ஒரு நாள் நினைக்கிறேன். දැන් බලන්නකො 2019 இப்ப பாருங்க, 2019 ஆம் ஆண்டு අපිට 103යි. எங்களுக்கு 100க்கு 3 வீதம். පාර්ලිමේන්තු ඡන්දෙදි பாராளுமன்ற தேர்தலில் ලංකා ඉතිහාසයේ පාර්ලිමේන්තුවේ වැඩිම മന്ത്രിවරු ගාන இலங்கை வரலாற்றிலே இலங்கை பாராளுமன்றத்தில் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை. ජනතාව අපි විශ්වාස කරා. மக்கள் எம்மை நம்பினார். ඒගොල්ලන්ට அவர்களுக்கு 2019 ලක්ෂ 69යි. 2019 ஆம் ஆண்டு
24 2024 2.5යි. 2.5 වට වැටිලා තියෙන්නේ. වට්ටලා තියෙන ජනතාව. அந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த மக்கள் அவர்களை வீழ்த்தி இருக்கிறார். එහෙනම් ජනතාව මොකද්ද කරේ? ஏனால் அப்படி என்ன மக்கள் என்ன செய்திருக்கிறார்? පළමු වතාවට හැදුවා. முதல் தடவையாக திருத்தினார். මහජනගේ මුදල් மக்களின் நிதி සතයක් හොරකම් කරන්නේ නැති සතයක් නාස්ති කරන්නේ නැති ආණ්ඩුවක්. ஒரு சதத்தை களவெடுக்காத ஒரு சதத்தை வீண்டெறியமாக்காத ජනාධිපතිවරු ලෙස මම ஜனாதிபதியாக අපේ മന്ത്രിවරු நமது அமைச்சர்கள் අපේ නියෝජ්‍ය ඇමතිවරු நமது பிரதி அமைச்சர் මේ කිසි කෙනෙක් இந்த இவர் මේ රටේ මහජනගේ සතයක් හොරකම් කරන්නේ නැහැ. இந்த நாட்டு மக்களின் ஒரு சதத்தை கூட සතයක් නාස්ති කරන්නේ නැහැ. ஒரு சதத்தை வீண்டெறியமாக்காத පළමු වතාවට මේ ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. முதல் தடவையாக இவ்வாறான ஒரு அரசாங்கத்தை මේක තමයි ආණ්ඩුව. இதுதான் அரசாங்கம். ඒතර කට්ටිය කියන මොකද්ද? அப்படி தான் மற்றவர்கள் சொல்கிறார்கள் ඕගොල්ලෝ හොරකම් කරන්නේ නැති එක හොඳයි. நீங்க களவெடுக்காதது நல்ல விஷயம். ඒක අපි දන්නවා. அது எங்களுக்கு தெரியும். හැබැයි හොරකම් කරපු අයට මොකද කරන්නේ? ஆனால் களவெடுத்தவங்களை என்ன செய்ய போறீங்க? මොකද කරන්නේ? என்ன செய்ய? අනිවාර්යෙන් පරීක්ෂණ තියලා கட்டாயமாக அவர்கள் தொடர்பான பரிசீலனைகளை மேற்கொண்டு අධිකරණයට ගෙනහිල්ලා நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று දඬුවම් ලබා දෙනවා. தண்டனையை பெற்றுக்கொள்ளும். මේ වෙනකොටත් இப்போது வரைக்கும் උතුරු මැද මහ ඇමති හිරේ வடமத்திய ஆளுநர் சிறையில் இருக்கிற ඌව මහ ඇමති රිමාන්ඩ් ஊவ ஆளுநர் சிறையில் இருக்கிற නැගෙනහිර හිටපු මහ ඇමති රිමාන්ඩ් கிழக்கு மாகாணத்தில் இருந்த ஆளுநர் சிறையில் இருக்கிற තව හිටපු ඇමතිවරු රිමාන්ඩ් இன்னும் இருந்த அமைச்சர்கள் சிறையில் இருக்கிறோம். තව ඇමති කෙනෙක් හැංගිලා. இன்னும் ஒரு அமைச்சர் ஒழிஞ்சிட்டார். හොඳයිනේ. அதெல்லாம் හරියට වැඩේ කරන මතක තියාගන්න. சரியா வேலை போய் கொண்டிருக்கு. ඒ විතරක් නෙවෙයි. அது மட்டும் இல்லை. අපිට තියෙන දඬුවම් දෙන්න මොකද අධිකරණයෙන් තමයි දඬුවම් දෙන්නේ. எங்களுக்கு கண்டன கொடுக்க அதிகாரம் இல்லை. நீதிமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. එහෙමනේ. அப்படித்தான். දැන්ට අපි නඩු දාලා තියෙනවා. இப்ப நாங்கள் அவர்களுக்கு வழக்கு பதிவு செய்ய හිටපු ජනාධිපතිතුමාගේ ලොකු පුතාට එක නඩුවක් දාලා තියෙනවා. இருந்த ஜனாதிபதியின் மூத்த மகனுக்கு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. දෙවෙනි පුතාට නඩු දෙකක් දාලා තියෙනවා. இரண்டாவது மகனுக்கு 2 வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ආච්චිටත් එකක් දාලා තියෙනවා. பாட்டிக்கும் ஒன்று இருக்கு. හරිද? හොඳද? நல்லதானே? ඇයි? ஏன் அது? මේ රටේ කවදා හරි இந்த நாடு எப்போதாவது අපරාධ කරපු අයට அநியாயம் செய்தவர்களுக்கு හොරකම් කරපු අයට அளவெடுத்தவர்களுக்கு දඬුවමක් ලැබෙන්න ඕන. தண்டனை கிடைக்க வேண்டும். ඒ උඩා හිටපු අය හිතාගෙන හිටියා அந்த மேலே இருந்தவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார் ඒගොල්ලන් නීතිය ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. தாங்கள் சட்டத்தை செயல்படுத்துற ඒගොල්ලන්ට දඬුවම් දෙන්නේ නැහැ. அவர்களுக்கு தண்டனை கிடைக்காது. ඒගොල්ලෝ නීතියට වඩා උඩින් ඉන්නේ. அவர்கள் சட்டத்துக்கு மேலே இருக்கிறார்கள். එහෙම තමයි උඩ හිටපු අය හිතන් හිටියේ. அப்படித்தான் அந்த மேல்நிலையில் இருந்தவர்கள் நினைத்துக் கொண்டிருந்தார். එහෙම නේද? அப்படித்தானே? සාමාන්‍ය ජනතාවට නීතිය ක්‍රියාත්මක වෙනවා. சாதாரண மக்களுக்கு சட்டம் செயல்படும். ධනය බලය තියෙන කෙනාට නීතිය ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ. பணமும் அதிகாரம் இருக்கிறவர்களுக்கு சட்டம் செயல்படுவது இல்லை. ඒගොල්ලෝ නීතියට බය නැතුව හිටියේ. அவர்கள் சட்டத்துக்கு பயப்படாமல் නීතියට යටත් නැතුව හිටියේ. சட்டத்துக்கு அடிபணியாமல் இருக்கிறார்கள். හැබැයි පළමු වතාවට இப்பொழுது முதல் தடவையாக ආණ්ඩුවක් හදලා තිනවා. அரசாங்கம் ஒன்றை அமைத்திருக்கிறது. තරාතිරම නොබලා எந்த ஒரு நிலையும் நாங்கள் பதவி நிலையும் කාටත් නීතිය ක්‍රියාත්මක කරන ආණ්ඩුවක්. யாருக்கும் அனைவருக்கும் சட்டத்தை அமல்படுத்த සිංහලද දෙමළද මුස්ලිම්ද சிங்களமா தமிழா முஸ்லிமா ભેදකින් තොරව නීතිය ක්‍රියාත්මක වෙනවා. பேதமும் இல்லாமல் சட்டத்தை அமல்படுத்த ධනවත්ද දුප්පත්ද ஏழையா பணக்காரனா ભેදකින් තොරව නීතිය ක්‍රියාත්මක වෙන්න ඕන. இல்லாமல் சட்டம் அமலாகும். බලය තියනවද නැද්ද? அதிகாரம் இருக்கா இல்லையா හැම කෙනාටම නීතිය ක්‍රියාත්මක වෙන්න ඕන. அனைவருக்கும் சட்டம் செயல்பட வேண்டும். එහෙනම් මේ රට හදන්න නම් මොකක්ද ඕන? அப்படியெல்லாம் இந்த நாட்டை செய்ய හැම දෙනාටම නීතිය තියෙන රටක් ඕන. எல்லோருக்கும் சட்டம் தேவையான ஒரு நாடு வேணும். අන්නේ රට அந்த நாடு ජාතික ජන බලවේගය අපි හදලා තියෙනවා. அந்த நாட்டை தேசிய மக்கள் சக்தி நாங்கள் அமைத்திருக்கிறோம். එහෙනම් මොකද්ද කරන්න ඕන මේ මාසේ 6 වෙනිදා? அப்படியெல்லாம் நீங்கள் மே மாதம் 6ஆம் தேதி என்ன செய்ய வேண்டும்? තවත් විශාල හයියක් මේ ආණ්ඩුවට දෙන්න ඕන. இன்னும் ஒரு மிகப்பெரிய பலத்தை මේ ප්‍රාදේශ සභාවලට இந்த பிரதேச சபை විශාල වැඩ කොටසක් තියෙනවා. பெரிய ஒரு வேலை திட்டம் ගමේ පාර හදන්න, கிராமத்தில் வீதியை කාණු පද්ධතිය හදන්න, இந்த வாய்க்கால்களை அமைக்க පෙර පාසල් ටික පවත්වාගෙන යන්න, முன்பள்ளிகளை கொண்டு සෝම් පිට්ටනිය ප්‍රතිසංස්කරණය කරන්න, மயானங்களை அபிவிருத்தி செய்ய පාරෙල් බල්බ් එකක් දාන්න வீதியில் மின்விளக்குகளை විශාල වැඩ කොටසක් මේ ප්‍රාදේශ සභාවලට තියෙනවා. பெரிய வேலை திட்டங்கள் இந்த பிரதேச சபைக்கு இருக்கு. ඒව තමයි ජනතාවත් එක්ක ගැට ගැහෙන වැඩ. அதுதான் மக்களுடன் ஒன்று சேர்க்கின்ற வேலை. ඒ වැඩ ටිකත් හොඳට කරන්න ඕන. அந்த வேலைகளை நன்றாக செய்ய வேண்டும். එහෙනම් මොකද්ද කරන්න ඕන? அப்படியே தான் நீங்க என்ன செய்ய வேண்டும்?
දෙන්න ඕන කාටද මේ නගර සභා? இந்த பிரதேச சபையை யாருக்கு கொடுக்க வேண்டும்? දෙන්න ඕන කාටද මේ ප්‍රාදේශ සභා? யாருக்கு கொடுக்க வேண்டும் இந்த பிரதேச சபை? මොන වගේ ප්‍රාදේශ සභාවක්ද ඕන? எந்த மாதிரி பிரதேச சபை உங்களுக்கு வேணும்? මහාණ්ඩු හොරකම් කරන්නේ නෑ. பெரிய அரசாங்கம் களவெடுக்காது, ප්‍රාදේශ සභාව හොරකම් කරන්නෙත් නෑ. பிரதேச சபையை களவெடுக்கும். මහාණ්ඩු නාස්ති කරන්නේ නෑ. பெரிய அரசாங்கம் வீணாக்காது, ප්‍රාදේශ සභාව නාස්ති කරන්නෙත් නෑ. பிரதேச சபையை வீணாக்காது. මහාණ්ඩු වැඩ කරනවා. மேலே அரசாங்கம் வேலை செய்யும், ප්‍රාදේශ සභාවත් වැඩ කරනවා. பிரதேச சபையை வேலை செய்யும். එහෙනම් දෙන්න ඕන කාටද? அப்படி என்றால் யாருக்கு கொடுக்க வேண்டும்? එහෙනම් දෙන්න ඕන ජාතික ජන බලවේගයට. அப்படி என்றால் தேசிய மக்கள் சக்திக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். වෙන කාට හරි දුන්නොත් මොකද වෙන්නේ? வேற யாருக்கும் கொடுத்தா என்ன நடக்கும்? මහාණ්ඩු හොරකම් කරන්න பெரிய அரசாங்கம், மேலே இருக்கிற அரசாங்கம் களவெடுக்கையில் ප්‍රාදේශ සභාව හොරකම් කරනවා. பிரதேச சபை களவெடுக்கும். වෙනව නේද? நடக்குமா? මහාණ්ඩු නාස්ති කරන්නේ නෑ. மேலே இருக்கிற அரசாங்கம் வீணாக்காது, ප්‍රාදේශ සභාව නාස්ති කරනවා. பிரதேச சபை வீணாக்கும். මහාණ්ඩු වැඩ කරනවා. மேலே அரசாங்கம், நிழல் அரசாங்கம் வேலை செய்யும், ප්‍රාදේශ සභාව කකුලෙන් අදිනවා. பிரதேச சபை சோபரியா இருக்கு. එහෙම හරියන්නේ නෑ. அப்படி நடக்காது. එහෙනම් කාටද දෙන්න ඕන? அப்படி என்றால் யாருக்கு கொடுக்கணும்? මේ ප්‍රාදේශ සභාව இந்த பிரதேச சபை සියල්ල බාර දෙන්න ඕන அனைத்தையும் பொறுப்பு கொடுக்கணும். ජාතික ජන බලවේගයට. தேசிய மக்கள் சக்தி මොකද කියන්නේ? என்ன சொல்றீங்க? என்ன ඕම්. ලෑස්තිනේ? எல்லாம் தயாரா? අපි දිනන්න ඕන. ඇයි? என்னடா நாங்கள் வெல்ல வேண்டும். මේ රට කාලයකට පස්සේ හොඳ පාරට හැරිලා තියෙනවා. இந்த நாடு நீண்ட காலத்துக்கு ஒரு நல்லது ஒரு மாற்றம். මේක කිසිසේත්ම ආපහු හැරෙන්න ඉඩ දෙන්න හොඳ නැහැ. அதை நாங்கள் ஒருபோதும் திருப்பி செல்ல அனுமதிக்க கூடாது. අපි එකතු වෙලා ඉන්නවා. நாங்கள் சேர்ந்து இருக்கிறோம். අපි ආයේ වෙන් වෙන්න බෑ. ஆனா மீண்டும் நாங்கள் අපිට අපි යුද්ධ කරගත්තා. நாங்கள் யுத்தம் செய்தாலும் මේ උතුරේ දකුණේ இந்த வடக்கு தெற்கில் අම්මා තාත්තගේ දරුවෝ මිය ගියා. பெற்றோரின் பிள்ளைகள் இறந்து போனாலும், අද ස්වාමියා නැති බිරින්දෑවරු, என்று கணவர் இல்லாத மனைவி, දරුවෝ නැති දෙමව්පියන්, பிள்ளைகள் இல்லாத பெற்றோர், ඥාතීන් නැති ඥාතීන් உறவினர்கள் இல்லாத உறவினர்கள் මේ රටේ ජීවත් වෙනවා. இந்த நாட்டில் வாழ்கிறார். අපේ පාලකයන් எமது அரசியல்வாதிகள் අපි යුද්ධවලට ඇදලා දැම්මා. எம்மை யுத்தங்களுக்கு எடுத்துச் சென்றார். දැන් ඇති හොඳටම මේවා. இது இப்ப அவை எல்லாம் போதும். මොකද්ද අපිට ගහගෙන ඉතුරුනේ? எங்களுக்கு இதனால என்ன மிச்சமாகும்? මොනවද අපිට යුද්ධ කරගෙන ඉතුරුනේ? யுத்தத்தால் எங்களுக்கு என்ன மிச்சமாகும்? කිසිවක් ඉතුරු වෙන්නේ නැහැ. எதுவும் மிஞ்சவில்லை. ඒ නිසා අපිට තියෙන්නේ මොකද්ද? அதனால எங்களுக்கு இருக்கிறது என்ன? එකතු වෙන්න. ஒன்று சேரும். අපි මේ ලංකාව நாங்கள் இந்த இலங்கையை සිංහල දෙමළ මුස්ලිම් අපි කාගෙත් රට. சிங்கள தமிழ் முஸ்லிம் அனைவரதும் நாடு. ඒ හැම කෙනාටම දැනෙන්න ඕන அந்த அனைவருக்கும் புரிய வேண்டும். මේක තමන්ගේ මාතෘ භූමිය කියලා. இது எமது தாய் நாடு என்று. ඒකට ඇතින තත්ත්වය අපි හදන්නම්. அந்த சூழ்நிலையை நாங்கள் செய்வோம். විශේෂයෙන්ම අපි සැලසුම් කරලා තියෙනවා. விசேடமாக நாங்கள் ஏற்பாடு செய்வோம். අපි ඔක්කොම එකතු වෙලා සමරන්න ඕන අපේ රට. நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டை ඒ සඳහා ඔක්තෝබර් මාසෙ විතර அதனால் அக்டோபர் மாதம் அளவில் ජාතික මහා සංස්කෘතික ප්‍රසංගයක් තියෙනවා. தேசிய மிகப்பெரிய ஒரு கலாச்சார நிகழ்வு. දෙමළ සිංහල මුස්ලිම් අපි ඔක්කොම එකතු වෙලා தமிழ் சிங்கள முஸ்லிம் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து එකට එදාට අපි සමරමු. அன்றைய தினம் ஒன்றாக நாங்கள் அந்த நாளை அனுஷ்டிப்போம். ඒවට අපි සල්ලි වෙන් කරලා තියෙනවා. அதற்கு நாங்கள் பணம் ஒதுக்கி இருக்கிறோம். අපේ විශාල බලාපොරොත්තුවක් තියෙනවා. எமது மிகப்பெரிய ஒரு මේ යාපනයේ இந்த யாழ்ப்பாணத்தில் ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණයක් හදනවා. சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றாக අපේ පළමු කාලය ඇතුළත எமது முதலாவது இந்த ஆட்சி காலத்திலே ජාත්‍යන්තර මැච් එකක් යාපනයේ ගහනවා. சர்வதேச மேட்ச் ஒன்றை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் விளையாடுவோம். ලංකාවේ කණ්ඩායම இலங்கை குழு සියලු ජන කොට්ටාසයන් නියෝජනය කරන විදිහට හැදෙන්න ඕන. அனைத்து மக்கள் பிரிவினரையும் பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே அமைய வேண்டும். හැම තැනම අපි එකට ඉන්න ඕන. எல்லா இடமும் நாங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும். හැම තැනම අපි සහයෝගයෙන් ඉන්න ඕන. எல்லோரும் நாங்கள் ஒத்துழைப்புடன் இருக்க வேண்டும். හැම තැනම අපි සහෝදරත්වයෙන් ඉන්න ඕන. எல்லா இடத்திலே நாங்கள் சகோதரத்துவத்துடன் இருக்க வேண்டும். හැබැයි පාලකයන්ට ඕන උනේ ஆனால் நிர்வாகிகளுக்கு தேவைப்பட்டது අපිව බෙදන්න, எங்களை பிரிக்க, අපිව වෙන් කරන්න, எங்களை வேறுபடுத்த, අපිව ගහගන්න. எங்களை அடிபடச் செய்ய. ඒක තමයි පාලකයට ඕන උනේ. அதுதான் அந்த நிர்வாகி. හැබැයි ජනතාවට ඕන මොකද්ද? ஆனால் மக்களுக்கு என்ன தேவை? අපි එකතු වෙමු. நாங்கள் ஒன்று சேரும். අය වෙන් වෙන්නේ නැතුව ஆனால் மீண்டும் பிரித்து මේ තිබු පියවර இந்த இடத்த இந்த திட்டத்தை අපේ පරම්පරාව යුද්ධ කරගත්තා. எமது பரம்பரைகள் யுத்தம் செய்து, හැබැයි අපේ දරුවන්ගේ පරම්පරාවට ஆனால் எமது பிள்ளை சந்ததி යුද්ධ කරගන්න නැති රටක් හදමු. யுத்தம் செய்யாத ஒரு நாட்டை நாங்கள் සාමදානෙන් සහෝදරත්වයෙන් ඉන්න රටක් හදමු. சமாதானத்துடன் சகோதரத்துடன் கூடிய ஒரு நாட்டை அமைக்க. අන්න ඒක තමයි ජාතික ජන බලවේගයේ වැඩේ. அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் வேலையாக இருக்கு. අපි ඔක්කොම එකතු වෙලා நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து අපේ රට ලෝකයේ දියුණු රටක් බවට පත් කරමු. இந்த நாட்டை உலகத்திலே ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடு. මා දන්නා මේ ප්‍රදේශවල විශාල ප්‍රමාණයක් எனக்கு தெரியும் இந்த பிரதேசத்திலே மிகப்பெரிய
போக்குவரத்து විදේශගතව ජීවත් වෙනවා. வெளிநாடுகளில் இருக்கிறார். ඔන්ට විශාල ආදායම් තිබෙනවා. மிகப்பெரிய வருமானம் இருக்கு. අපි ඒ සියලු දෙනාට ආරාධනා කරනවා. நாங்கள் அனைவரையும் அழைக்கிறோம். එන්න ලංකාවට இலங்கைக்கு வாருங்கள். ආයෝජනය කරන්න පටන් ගන්න. இங்கே முதலீடு செய்ய ஆரம்பியுங்கள். අපි මාංකුලම් වල நாங்கள் மாங்குளத்திலே කර්මාන්තපුරයක් ආරම්භ කරනවා. කර්මාන්තපුරය. நாங்கள் ஒரு மாங்குளத்திலே ஒரு தொழிற்பேட்டை ஒன்றை அமைக்க இருக்கிறோம். ඒවට එන්න ආයෝජනය කරන්න. அதே மாதிரி அவற்றை நிதி முதலீடு செய்ய வாருங்கள். ඔබ කොහේ හිටියත් நீங்கள் எங்கிருந்தாலும் මේක ඉපදුණු රට இது நீங்கள் பிறந்த நாடு. මේ රට හදන්න සහභාගී වෙන්න කියලා අපි ඩයස්පෝරාවේ කට්ටියට කියනවා. இந்த நாட்டை திருத்துவதற்கு நாங்கள் அந்த புலம்பெயர்ந்தவர்களை நாங்கள் அழைக்கிறோம். අපි ඔක්කොම පිළිගන්න நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகிற ඔක්කොටම සාධාරණ තියෙන எல்லோருக்கும் சாதாரணமாக இருக்கிற ආණ්ඩුව පළමු වතාවට හැදිලා තියෙනවා. அரசாங்கம் ஒன்று முதல் தடவையாக ஏற்படுத்தப்பட்டிருக்கு. මම විශේෂයෙන්ම තමුන්නාසලට ස්තුතිවන්ත වෙනවා. நான் விசேடமாக உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். මගේ දේශපාලනයෙන් වැඩි කාලයක් මම දේශපාලනය කරන්නේ සිංහල ජනතාවත් එක්ක. நான் எனது அரசியல் வாழ்வில் நான் அதிகமான காலம் அரசியல் செய்தது சிங்கள மக்களுடன். ඇතිතරම් අපි රැස්වීම් තියලා තියෙනවා. போதிய அளவு நாங்கள் கூட்டங்களை அங்கு நடத்தி සිංහල ජනතාවත් එක්ක. சிங்கள மக்களுடன். වැඩියෙන් මම කතා කරන්නේ සිංහල භාෂාවෙන්. நான் அதிகமாக உரையாற்றுவது கதைப்பது சிங்கள மொழியிலே. හැබැයි මගේ භාෂාව නොතේරෙන ஆனால் எனது மொழி தெரியாத මීට කලින් අපි මුණුන ගැහුණු இதற்கு முதல் நாங்கள் சந்திக்காத ඔබ අප කෙරෙහි විශ්වාසය තබලා තියෙනවා. நீங்கள் எங்களை நம்பி இருக்கிறீர்கள். ඒකට විශේෂම ස්තුතිවන්ත වෙනවා. அதற்காக நான் விசேடமாக ඔබ අප කෙරෙහි තිබුණු විශ්වාසය நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை අංගලකින්වත් බිඳවට්ට නැති බව මම සහතික කරනවා. ஒரு அங்குலத்தால் கூட நாங்கள் அதை உடைத்து அல்லது பாதாளத்தில் போட முடியாது என்பதை நான் உறுதியளிக்கிறேன். අද තියෙන විශ්වාසය இன்று இருக்கின்ற நம்பிக்கை හෙට වැඩි වෙනවා. நாளைக்கு அதிகரிக்கும். අද විශ්වාස නොකරන අය இன்று நம்பாதவர்கள் හෙට විශ්වාස කරනවා. நாளை நம்புவார்கள். එකම ආණ්ඩුව මේක. ஒரே அரசாங்கம் ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුව. மக்களுக்காக வேலை செய்கின்ற අපේ අනාගත දරු පරම්පරාව වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුව. எதிர்கால பிள்ளைகளுக்காக வேலை මේ රටේ ජනතාවගේ දියුණුව වෙනුවෙන් වැඩ කරන ආණ්ඩුව. இந்த நாட்டு மக்களின் முன்னேற்றத்துக்கு උතුර දකුණ නැගෙනහිර ભેදකින් තොරව වැඩ කරන ආණ්ඩුව. வடக்கு தெற்கு எந்த விதமான பேதமில்லாமல் வேலை செய்கின்ற සිංහල දෙමළ මුස්ලිම් ભેදකින් තොරව වැඩ කරන ආණ්ඩුව. சிங்கள தமிழ் முஸ்லிம் பேதமில்லாமல் வேலை செய்கின்ற බෞද්ධ ඉස්ලාම් හින්දු කතෝලික ભેදකින් තොරව වැඩ කරන ආණ්ඩුව. பௌத்த இந்து இஸ்லாம் எந்த விதமான பேதமும் இல்லாமல் வேலை செய்கின்ற මේක තමයි පොදු ජනයාගේ ආණ්ඩුව. இதுதான் மக்களது அரசாங்கம். අපි මේක රැකගමු. இதை நாங்கள் பாதுகாப்பு ශක්තිමත් කරමු. பலப்படுத்துவோம். මේ මාසේ 6 වෙනිදා மே மாதம் 6ஆம் தேதி තවත් ශක්තිමත් බලයක් දෙන්න இன்னும் நல்லதொரு சக்தியை අපේ සහෝදරු සහෝදරියන් எமது சகோதர சகோதரிகள் මේ ප්‍රාදේශ සභාව නගර සභාවට යවලා இந்த பிரதேச சபை நகர சபைகளுக்கு அனுப்பி ඒ වගේ පාලනේ බාර දෙන්න. அதே மாதிரியான ஒரு ஆட்சியை அழியுங்கள். අපි එකතු වෙලා මේ රට හදමු. நாங்கள் சேர்ந்து இந்த நாட்டை ඒ වෙනුවෙන් තමුන්නාන්සට ආරාධනා කරමින් இதற்காக உங்களுக்கு அனைவருக்கும் அழைப்பு விடுத்து මම නතර වෙනවා. நான் அழைக்கின்றேன். බොහොම ස්තුතියි හැම දිනාටම. மிகவும் மிக்க நன்றி. ජය වේවා. நன்றி. வணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்ற பொதுக்குடியிருப்பு மக்கள் சந்திப்பு இன்றைய தினம் முல்லைத்தீவில் நடைபெற்றது.